ஹாய் ஹலோ வணக்கம்ங்க மக்களே. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு ட்ராவல் விலாகுங்க. ஆமாங்க, நாங்கள் மூணார் போனப்போ ஒரு எலிஃபெண்ட் ரைடு போனோம். அந்த எலிஃபெண்ட் ரைடு எப்படி இருந்துச்சுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இது யாருன்னு தெரியுதா? இது பரித் பாஷா. பாஷா திரும்பி பாருங்கள். நல்லா தள்ளியாவது நில்லுங்கள். முன்னாடி போயிட்டு இருக்கிறது யாருன்னு தெரியுதுங்களா? பைசன் நிற்கிதா? ஆமாண்டா. வணக்கம் மக்களே. இங்கே வந்து கொண்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ரெயின் ஃபாரஸ்ட். பையன் மாதிரி நடந்து வராது, புள்ள மாதிரி நடந்து வடி. இங்கே பாருங்க, இதுதான் வந்து அத்திப்பழம். இதுலேருந்து தான் வந்து நம்ம அத்திப்பழம் எடுக்கிறாங்க. இதுதான் வந்து ஒரிஜினல் அத்திப்பழம். மாடுப்பா, இது உடைக்கவே முடியலங்க, ரொம்ப கெட்டியாக இருக்குது. எங்கே போகணும்? இப்படியா? மேலே இது மேலே போகணுமா? இல்லவே சரியில்லை. இப்படிங்க போய் நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா, ஃபுல்லாக எடுங்க, அப்போ தான் கொஞ்சம் லாங் வீடியோ போகுது. ஆதிரா வர வர. ஏறி ஏறி. நீ வரலடி? ஏன்? ட்ரெக்கிங் மாதிரி உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. இது வந்து ஒரு மூலிகை ஃபாரஸ்ட் மாதிரி இருந்துச்சு. அத்திப்பழம், மிளகு செடி, ஜாதிக்காய் மரம், நிறைய யூஸ்ஃபுல்லான செடி பழங்கள் எல்லாமே இந்த தோட்டத்துக்குள்ளே இருந்துச்சு. இதிலே வந்து கிலோமீட்டர் இருக்குது, நமக்கு தெரியலையா? எப்பயோ நாங்கள் வழி மாறி போய் இப்போ கரெக்டாக ரூட் கண்டுபிடிச்சி வந்துட்டோம். മലയാളം അറിയാം. അങ്ങനെയാണോ? നന്ദിട്ടോ. ഞങ്ങളുടെ പൊള്ളാച്ചി. ഞാൻ നേരത്തെ ഇവിടെ വർക്ക് ചെയ്തായിരുന്നു. നമ്മൾ ട്രിവാൻഡ്രത്തിൽ കുറേ വർക്ക് ചെയ്തായിരുന്നു. അതുകൊണ്ടാണ് സംസാരിച്ച് പഠിച്ചത്. யானை பார்த்தாச்சு. யானை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் ஆயிடுச்சு. அதனால நான் வந்து வரலன்னு சொல்லிட்டேன். மேலே உட்காந்து ஆனை ஆனை அதிரா ஆனை ஆனை அதிரா உட்கா. நான் கூட்டுக்குவா? இல்லை பாப்பா, நான் கூட்டுக்குவேன்னு நிற்கிறேன். ഇങ്ങനെയാണോ? என் ஹஸ்பண்டும் ஜெசிகா பொண்ணு பசங்க, நம்ம குட்டி பாப்பாவும் யானையில் உட்காந்துருந்தாங்க. குட்டி பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா, அதனால அவளை இடையிலே வாங்கிட்டேன். இப்போ யானை வந்து ரைடு போகிற இடம் வந்து கொஞ்சம் பள்ளமாக சேரு சகதியாக இருந்துச்சு. யானை பார்த்தாலே ரொம்ப பயமாக இருந்துச்சு. ഇല്ല ഇല്ല അറിയത്തില്ല. അവരുടെ രഹസ്യം ഞാൻ വിളിച്ചു വെച്ചിട്ട് പറയട്ടെ. ഇത് കേട്ടെ, റൈഡില്ല.
இந்த எலிஃபெண்ட் ரைடுக்கு வந்து மூணாரில் போனனவே ஒரு பிளேஸ் இருக்குது. எலிஃபெண்ட் ரைடுக்குன்னே ஃபேமஸான பிளேஸு. அந்த பிளேஸில் வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து 700 வாங்கினாங்க. இதுக்கு லாஸ்ட்டு ட்ரிப் நாங்கள் வந்தப்போ அங்கே போயிருந்தோம். இங்கே வந்து பெர் ஹெட்டுக்கு 1000 சொன்னாங்க. இது வந்து மூணார்லேருந்து ரிட்டன் வர்றப்போ கேரளா வழியாக வந்தோம். அப்போது அங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றப்போ அந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருந்த ஒரு பக்கம் வந்து இந்த எலிஃபெண்ட் ரைடு வச்சுருந்தாங்க. நாங்கள் அப்படி இப்படி ஆஃபர் பேசி நாங்கள் ஒரு பெர் ஹெட்டுக்கு வந்து 500 அப்படிங்கிறது பேசிட்டோம். இப்போ 2 பேர் அடல்ட்டுக்கு மட்டும் 500 1000 கொடுத்தோம். சில்ட்ரன்ஸுக்கு வந்து ஃப்ரீ தான். ஆனால் இந்த ரைடு வந்து கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே இந்த ஒரு சின்ன சர்ஃபேஸுக்குள்ளே மட்டும் வரனால கொஞ்சம் த்ரில்லிங்காக நல்லா இருந்துச்சு. முந்திரி பழம்னு சொல்லுவாங்கள்ல, முந்திரி பழ மரம், அப்புறம் வந்து கொக்கோ காய் அந்த மரம், அப்புறம் பலா மரம், மாமரம், அந்த மாதிரி ரொம்ப மனமாக இருந்துச்சு. அப்புறம் பைனாப்பிள் செடி கூட இருந்துச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பைனாப்பிள் செடி காட்டுறேன். வெத்தலை, மிளகு, அத்திப்பழம், அப்புறம் வந்து ஜாதிக்காய், மாசிக்காய், இந்த மாதிரி மூலிகை சம்மந்தப்பட்ட எல்லாமே இங்கே இருந்துச்சு. ഇവിടുന്ന് കറക്കുമല്ലേ അല്ലേ? ഇങ്ങനെ കയറ്റുമല്ലേ അല്ലേ? ഞാൻ വിചാരിച്ചാ താഴോട്ട് പോവാന്നാ. അത് റേറ്റ് കൂടിയതാലോ. இந்த தோட்டத்துக்கு பக்கத்தால வந்து ஒரு பெரிய ஆறு ஓடிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு பாலம் இருந்துச்சு. அப்படி நிறைய கேரளா படங்கள் எல்லாம் காட்டுற சீன் எல்லாமே இருந்துச்சு. கேரளாவே ரொம்ப ஒரு வீட்டுக்கு 10 மரம் இல்லாமல் ஒரு வீடு இல்லைங்க. வீட்டை சுற்றி மரங்க தான், இயற்கை நிறைஞ்சு இருந்துச்சு. ஐயோ, ഞാൻ പോയി തെങ്ങിട്ടിടിച്ചു. சார் ஹாய் பண்ணுங்க. ஆனால் எப்படியோ ரைடு முடிச்சுட்டாங்க. ஆனால் இது கொஞ்சம் பக்கமாகவே முடிச்சுட்டாங்க. கொடுத்துரு கம்மியானால லாங்கு கம்மியாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்படித்தான். அப்புறம் யானைக்கு ஃபுட்டு கொடுத்தாங்க. இந்த யானைக்கு ஃபுட்டு கொடுக்கறது வந்து மூணாரில் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அங்கே வந்து யானைக்கு ஃபுட்டு நம்ம தனியாக வாங்கணும், வாங்கி யானைக்கு கொடுக்கணும். ஆனால் இங்கே வந்து அந்த 500லேயே அவங்களே ஃபுட்டு கொடுத்துட்டாங்க. அதை வந்து நம்ம கொடுக்கலாம், யார் வேணாலும் கொடுக்கலாம். நாங்கள் எல்லாருமே யானை வாய்க்குள்ளே கைவிட்டு ஃபுட்டு கொடுத்தோம். அந்த ஒரு நிமிஷம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே பயமாயிடுச்சு ரொம்ப. ஒரு மிதி மிதிச்சா அவ்வளோதான், க்ளோஸ். One moment. அப்புறம் யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். இங்க வாங்க அண்ணா, இந்த குழந்தை மேல அப்பட
ஓகே ரிலாக்ஸ் ஓகே ரிஃபாஸ் பண்ணிட்டியா ரிஃபா பக்கத்துல வைங்க பக்கத்துல ரிஃபாஸ் அண்ணா உங்களுக்கு ரிஃபா வாங்க கட இருக்கு வாங்க ரிஃபா வாங்க சீக்கிரமா ஒண்ணும் பண்ணாது இங்க வாங்க பக்கத்துல வாங்க இந்த குழந்தை மேல பாப்பா ஓகே நான் போய் थैंक यू ஆனா இதுல முள்ளு இருக்கு கை வச்சா அண்ணா இதுக்கு தண்ணி தேவையில்லைங்கறாங்க அப்ப நம்ம ஊர்ல வளரும் ஒன் நாக்கு நக்கிச்சாடா ஆமா என்ன நக்கிச்சு நான் கை கழுவுன தண்ணி இல்ல எங்க அந்த தண்ணி நான் அது ஆக்சுவலா கை வைக்கும் போது கையை போச்சுடா நான் சொன்னல இங்க பாருங்க பைனாப்பிள் செடி எவ்வளவு அழகா இருக்குல்ல இந்த பரவாயில்ல மேடம் கழுவிக்கலாம் அங்க இது இருக்கு கேமரா ஆனா நீ போடுறோம் ஆமா போட்டோம் ஆனா எதிர்ப்பா பண்ணுது பரித்து இது யானை கித்து அதே மாதிரி யானை டிவிலனா யானை தான் ஆனை பாத்தியாப்பா ஆனை எப்படி பண்ணுச்சு அண்ணா என்னன்னா அந்த ஃப்ரூட் கடை அப்படியே ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்படியே அந்த கார்டன் வழியாக மேலே ஒரு ஸ்டயர் கேஸ் இருந்துச்சு, அது வழியாக ஏறி மேலே வந்தோம். அங்கே வந்தோம்னா ஒரு ஷாப்புக்குள்ளே வந்துச்சு. இந்த ஷாப்பும் அந்த எலிஃபென்ட் ரைடும் எல்லாமே ஒருத்தரோடது போல். இது வந்து அப்படியே மார்க்கெட்டிங் பண்ணாங்க. இங்கே வந்து ஃபுல்லாக ஹேண்ட்மேடு உட்டால் ஆனது எல்லாமே நிறைய இங்கே வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து கேரளாவில் ஃபேமஸான அந்த போட்டு, அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட்கிராஃப்ட் பொருட்கள் இங்கே எல்லாமே வச்சுருந்தாங்க. ட்ராயிங்கு, அதுக்கப்புறம் இந்த வீட்டில் அலங்கரிக்கிற வால் ஹேங்கர்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த கலங்கரி பொம்மை, உட்டால் செஞ்ச எல்லா பொருளும் வச்சுருந்தாங்க. இது ஒரு ஸ்டோரு. இங்கே வந்து எல்லா விதமான பொருள்களும் இருந்துச்சு. ஹோம் டெக்கர்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் விலை தான் கொஞ்சம் ஜாஸ்தி. நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன வாங்கினோன்னா பர்ஃப்யூம் மட்டும் வாங்கினோம். அது 200 ரூபாய்க்கு ஒரு சின்ன பாட்டிலில் ஊற்றி கொடுத்தாங்க. அது மட்டும்தான் வாங்கினோம். அப்புறம் முக்கியமான ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம ஊரில் கவர்மெண்ட் கொடுக்குற ரேஷன் சாரீ, அதே சாரீங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட்டோட சீல் மட்டும்தாங்க இங்கே இல்லை. அந்த சாரீ இந்த ஷாப்பில் 450 ரூபாய்ங்க. பியூர் காட்டன் சொல்லி சேல் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் விலையில்லாத பொருள் கேரளாவில் விலை தாங்க, பார்த்துக்குங்க. அதனால் கவர்மெண்ட் கொடுக்குற எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது வந்து ஹோம்மேட் சோப். இங்கே ஒரு 2-3 வகையான ஹோம்மேட் சோப் வச்சுருந்தாங்க. சோப்புன்னு நினைக்கிறது எங்கே போகிறீங்க? நானும் எடுத்துக்கலாமா? நானும் பப்பாயா தான் யூஸ் பண்ணுறேன். நான் சரி எப்படி இருக்குன்னு தெரியல, எடுத்துட்டேன். நம்ம மாற்றி மாற்றி போடுற மாதிரி இருக்கு. சரி, பூஜை ரூமில் வைக்கிற ஐட்டங்கள், தீபம், பித்தளை ஐட்டங்கள் எல்லாம் இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. கேரளா மாடலில், தமிழ்நாடு மாடலில் எல்லா வகையான தீபமும் இங்கே வச்சுருந்தாங்க. இங்கே வந்து 5000லேருந்து 50,000 வரைக்கும் குட்டி குட்டி யானை சிலை வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், மேடம் வந்து எலிஃபென்ட் ரைடு எங்கே போகிறாங்கன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாடா.